பிவிஎஸ் ஸ்போர்ட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐசிசி ஒருநாள் உலகக்கோப்பை தொடரோட 12வது மேட்ச் பார்த்தீங்கன்னா, இந்திய அணிக்கும், பாகிஸ்தான் அணிக்கும் இன்னைக்கு மதியம் 2 மணிக்கு உலகத்திலேயே பெரிய கிரவுண்டான அகமதாபாத் கிரவுண்டில் நடந்துச்சு. இந்த மேட்ச்ல பார்த்தீங்கன்னா, இந்திய அணி ஒரு சூப்பரான வெற்றி பெற்று பாகிஸ்தான் அணியை பார்த்தீங்கன்னா ஒரு படுதோல்வி அடைய செஞ்சுட்டாங்க. பயங்கரமா நடந்த இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன் சைடட் கேமா தான் நடந்துச்சு. பாகிஸ்தான் டீம் பார்த்தீங்கன்னா, பெருசா எந்த பெர்ஃபார்மன்ஸுமே அவங்க பண்ணல. இதுக்கு முக்கியமான காரணமே பவுலர்ஸ் தான். எதனால இந்திய அணி வின் பண்ணாங்க, எதனால பாகிஸ்தான் தோத்தாங்கன்னு சொல்லிட்டு முழுசா இந்த வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். டாஸ் வின் பண்ண இந்திய அணி பார்த்தீங்கன்னா பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. பேட்டிங்ல களமிறங்கின பாகிஸ்தான் டீம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே ஒரு அருமையான தொடக்கம் தான் கொடுத்துருந்தாங்க. முகமது சைஃபிக்கும் சரி, இமாமுல்லாவுக்கும் சரி, எந்த மேட்ச்லுமே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத இமாமுல்லாவுக்கு இந்த மேட்ச்ல சூப்பராகவே விளையாண்டாரு. 36 ரன் அடிச்சுட்டு அவுட் ஆயிட்டாரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா முகமது சஃபீக் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு சிராஜோட ஓவரில் அவுட் ஆயிடுவாரு. அதுக்கடுத்து வந்த பாபர் அசாமும் முகமது ரிஸ்வானும் அருமையான ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுத்துருந்தாங்க. செம்மையா இருந்துச்சு அந்த பார்ட்னர்ஷிப் பார்க்கறதுக்கே. எந்த இடத்துலையுமே அவங்க விட்டே கொடுக்கல. ஒரு ஒரு கரெக்டான ஒரு லைன் அண்ட் லென்த்ல பால் வரதை பார்த்து நீட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் குறிப்பா ஏன் பாபர் அசாமையும் ரிஸ்வானையும் பத்தி பேசுறேன் அப்படின்னா, அந்த அளவுக்கு அவங்களோட கன்சிஸ்டன்சி இருந்துச்சு. அதுவும் முகமது ரிஸ்வான்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் ஆரம்பத்துல ஜடேஜாட்ட எல்பிடபிள்யூ ஆவாரு. ஜஸ்ட் மிஸ் ஆவாரு. அங்க புடிச்சவர் தான் முகமது ரிஸ்வான். கடைசி எண்டு வரலுமே சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அதே மாதிரி பாபர் அசாமும் கடைசி 2 மேட்சா பார்த்தீங்கன்னா, ஒரு சரியா பெர்ஃபார்மன்ஸே பண்ண கிடையாது. ஆனா இந்த மேட்ச் அப்படி கிடையாது. சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு பாபர் அசாமும். அவரும் முகமது ரிஸ்வானுமே 2 பேரோட பார்ட்னர்ஷிப்புமே பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 70 அபோவ் ரன்ஸே வந்துருச்சு. 70 அபோவ் 80 அபோவ் ரன்ஸே வந்துருச்சு. செம்மையா இருந்துச்சு அவங்களோட பார்ட்னர்ஷிப் பிரேக் பண்ணாரு முகமது சிராஜ். அடுத்து சும்மா டக்கு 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 டக்குன்னு விக்கெட் போய்க்கிட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 30ல இருந்து ஒரு 37 ரன்னுக்குள்ளேயே 8 விக்கெட் அந்த பாபர் அசாமோட விக்கெட்டோட சேர்த்தி நான் சொல்றேன். முகமது சிராஜ் எடுத்த பாபர் அசாம் விக்கெட்டோட சேர்த்தி அந்த 37 ரன்லயே எல்லா விக்கெட்டுமே முடிஞ்சிருச்சு. அவங்களோட டோட்டல் டீமே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. 41 ரன்னுக்கு ஃபர்ஸ்ட் விக்கெட் விட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 73 ரன்னுக்கு தான் செகண்ட் விக்கெட் போணுச்சு. அடுத்து இவங்க 2 பேர்த்தோட பார்ட்னர்ஷிப்பே பார்த்தீங்கன்னா 72 ரன்ஸ். 155 ரன்னுக்கு தேர்ட் விக்கெட் போணுச்சு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா 191 ரன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் அவுட். யாராவது எதிர்பார்த்திருப்பாங்களா? பாகிஸ்தான் டீம் பார்த்தீங்கன்னா 191க்கு ஆல் அவுட் ஆகும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே பெஸ்ட் கிரவுண்டு. இத்தனைக்கும் பேட்டிங் ட்ராக் அது. பேட்டிங் ட்ராக்ல வந்து எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும் இந்த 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 டீமு, அந்த மாதிரி டீம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விக்கெட்டை விட்டுட்டு இந்தியா கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த மேட்சை தூக்கி கொடுத்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்க கிடையாது. அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் தான் இன்னைக்கு பாகிஸ்தான் கொடுத்தாங்க. எனக்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. என்னடா இந்த இந்த டீம் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்த டீம் இப்படி விளையாடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வேர்ல்டு கப்னு வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா எது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிக்கவே முடியாது. T20 வேர்ல்டு கப் துபாயில் வந்து அவங்க நம்மளை விக்கெட்லெஸ்ஸாக தோக்கடிச்சாங்க. அது நம்ம ஹோஸ்ட் பண்ண மேட்ச் பார்த்தீங்கன்னா துபாயில் நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க விக்கெட்லெஸ்ஸாக தோக்கடிச்சாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க நம்மள்ட்ட வின் பண்ணவே இல்லை ஐசிசி ஈவெண்ட்ஸில். அது இன்னும் வரலுமே அது கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 8 மேட்ச் இதோட நம்ம விளையாண்டுறோம். 8 மேட்சுமே அவங்க நம்மள்ட்ட தோத்து தான் போய்க்கிறாங்களே தவிர ஒரு மேட்ச் கூட அவங்க வின் பண்ண கிடையாது. இது பார்த்தீங்கன்னா பாபர் அசாம் வந்து முடிப்பாருன்னு நினைச்சாங்க. ஆனால் இதுவும் இல்லை. அவங்களுக்கு காணாத நீராக தான் போணுச்சு. அந்த அளவுக்கு பவுலிங் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருந்துச்சு. நீங்க ஓவர் போட்டதுலேயே பார்த்தீங்கன்னா மினிமம் ஓவர் போட்டது ஷர்துல் தாக்கூர் 2 ஓவர் தான் போட்டாரு. அவர் மட்டும்தான் விக்கெட்லெஸ்ஸாக போனாரு. மீதி ஓவர் போட்ட எல்லாருமே சரி. பும்ரா பார்த்தீங்கன்னா 7 ஓவருக்கு வெறும் 19 ரன் மட்டுமே கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. செம்மையா பால் போட்டார். ரிஸ்வான் வந்து அவரு தான் விக்கெட் எடுப்பாரு. செம்மையா இருந்துச்சு. அந்த லோவா வந்துச்சு அந்த பந்து. சூப்பரா இருந்துச்சு அந்த பால் பார்க்கறதுக்கு. அதே மாதிரி முகமது சிராஜ் 8 ஓவர் போட்டாரு. 50 ரன் கொடுத்தாரு. கிட்டத்தட்ட அவரோட எக்கானமி மட்டும்தான் அதிகம். அதுவும் பார்த்தீங்கன்னா பவர் பிளேல பார்த்தீங்கன்னா ஒரு அதிக ரன் கொடுத்தாரு. 20 ரன்ஸ் பக்கமே அவர் ஃபர்ஸ்ட் 2 ஓவர்லேயே கொடுத்தாரு. அதனால தான் ஒரு ரன் போச்சு. அது இல்லாமல் அவர் எடுத்து பாபர் அசாம் விக்கெட்லாம் தரமான ஒரு விக்கெட்டு. அந்த பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ணதே முகமது சிராஜ் தான். அவர் மட்டும் அந்த பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ண கிடையாது அப்படின்னா அவங்க டீம் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 280 300 ஒரு 320 போயிருக்கும். யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக செஞ்சுரி அடிச்சிருப்பாங்க. ஏன்னா அவருக்கு ரிஸ்வானுக்கு பார்ட்னர்ஷிப் கொடுக்க ஆள் இல்லை. அவருக்கு கரெக்டான பார்ட்னர்ஷிப்பே பாபர் அசாம் மட்டும்தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா 6 ஓவர் போட்டார். 34 ரன் கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. குல்தீப் யாதவ் தரமான ஒரு பிளேயருங்க. திரும்ப நிரூபிச்சுட்டே இருக்கிறாரு எதனால் அவர் பெஸ்ட்னு சொல்லிட்டு. சூப்பராக போட்டார். ஒரே ஓவரில் 2 விக்கெட் எடுத்தார். தரமான ஒரு எல்பிடபிள்யூ
சூப்பரா இருந்துச்சு அந்த விக்கெட் பார்க்கறதுக்கு. அதே மாரி தான் ரவீந்திர ஜடேஜாவும் லாஸ்ட் விக்கெட் எடுப்பாரு. செம்மையா இருந்துச்சு. அது அவரு அவரு ஜடேஜா, குல்தீப் யாதவ் இந்த ஸ்பின் அட்டாக் எதிர்த்து அவங்களால விளையாடவே முடியல. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, வந்துச்சுங்க ஒரு சூறாவளி. இந்தியா பேட்டிங் வந்தாங்க. 192 ரன் ஒரு சின்ன இலக்கு தான். அந்த இலக்க வந்து நோக்கி இந்தியா விளையாண்டாங்க. பார்க்குற இடம்லாம் சரவெடி தான். கில்லு சூப்பரா ஸ்டார்ட் பண்ணாரு. எதிர்பாராத விதமா விக்கெட்ட விட்டுட்டு போயிட்டாரு. கிழிச்சிட்டு போணுச்சு பந்து. பார்த்தா அது கேட்ச்சு. யாருமே எதிர்பார்க்கல. அதுக்கு அடுத்து விராட் கோலியும் ரோஹித் சர்மா விளையாடுவாரு. விராட் கோலி அந்தாண்ட சும்மா தான் நின்றுப்பாரு. ரோஹித் சர்மா "நீ மேல பாரு, மேல பாருன்னு" சொல்லிட்டு வான வேடிக்கை காட்டிட்டு இருப்பாரு. ஹரிஷ் ராஃப் ஓவர தெறிக்க விடுவாரு. அப்ப 2 சிக்ஸ் அந்த ஓவர்ல. கிட்டத்தட்ட 145 வர பாலெல்லாம் அசால்ட்டா சிக்ஸ் அடிக்கிறாரு. செம்மையா இருந்துச்சு அவரோட பேட்டிங் இன்னைக்கு பார்க்கறதுக்கு. சூப்பரா விளையாண்டாரு. வேர்ல்டு கப்ல அதிக செஞ்சுரியும் அவர்தான். வேர்ல்டு கப்ல அதிக சிக்ஸும் அவர்தான். சிக்ஸ்ன்றத விட அந்த 2 மேட்சா சிக்ஸ் சாரி வேர்ல்டு கப் இல்ல. டோட்டல் இன்டர்நேஷனல் சிக்ஸும் அவர்தான். செம்மையா அடிச்சிருந்தாரு. 3 சிக்ஸ் தேவை அவருக்கு. சூப்பரா அடிச்சு இந்த மேட்ச சூப்பரா கொண்டு போனாரு. நான் செஞ்சுரி அடிப்பாருன்னு எதிர்பார்த்தேன். ஆனா அவர் செஞ்சுரி அடிக்க கிடையாது. அதுக்கடுத்து விராட் கோலி பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத விதமா விக்கெட் விட்டுருவாரு ஷாஹின் ஷாஃப்ரிடி கிட்ட. கில்லோட விக்கெட்டையுமே ஷாஹின் ஷாஃப்ரிடி தான் எடுப்பாரு. அதுக்கடுத்து கேஎல் ராகுலும், ஸ்ரேயஸ் ஐயரும் விளையாடுவாங்க. நான் ஒரு 25 ஓவர்லயே ஸ்கோர முடிச்சுருவாங்கன்னு நெனச்சேன். பார்த்தா அவங்க 25 ஓவர்லலாம் முடிக்கல. 31 ஓவர் போயிருச்சு அதுக்கு. பொறுமையா நிறுத்தி நிதானமா விளையாண்டு 31 ஓவருக்கு கொண்டு போயிருந்தாங்க. ஆனா அவ்வளோ இது தேவையே இல்ல. ஒரு சாதாரண ஒரு டீம் நமீபியா, கென்யா, கனடா இந்த மாரி டீம் அடிக்கிற மாரி தான் பாகிஸ்தான் இன்னைக்கு இந்தியா அணி அடிச்சாங்க. சூப்பரா இருந்துச்சு மேட்ச் பார்க்கறதுக்கு. ஒரு பயங்கரமா செம்மையா என்ஜாய் பண்ணோம் எல்லாமே சரி. எல்லாமே இந்த மேட்ச்ச செம்மையா என்ஜாய் பண்ணோம். பாகிஸ்தான் டீம் பார்த்தீங்கன்னா, இப்ப நெட் ரன் ரேட் மைனஸ்ல போயிட்டாங்க. இந்தியா அணி பார்த்தீங்கன்னா, இப்போ டேபிள் டாப்புக்கே போயிட்டாங்க. அடுத்து நடக்க போற மேட்ச்லாம் இன்னும் சுவாரஸ்யமா தான் இருக்கும். ஏன்னா 3 மேட்ச் தான் முடிஞ்சுக்குது. 4த் அண்ட் 5த், 7த் மேட்ச்லாம் இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கான ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.